சிவாய நம. நான் உங்கள் சித்தத்தாய் அம்மா. மூலிகையால் கண்டிப்பாக இவ்வளோ நம்ம மருத்துவ ரீதியாக ஒவ்வொரு இல்லத்துலேயுமே சரிப்படுத்திக்கிறோம். அதே போல் இப்போ கோவிடால் நிறைய பேர் மூச்சு திணறல், பிறகு ரொம்ப சளியால் ரொம்ப பிரச்சனை இருக்குது, மூச்சு விட ஆக முடியறதில்ல, ரொம்ப சோய்வுத்தனம் இருக்குது, வேர்வை உள்ளே இருக்குது, வெளியே வர மாட்டேங்குது, உடல் ரொம்ப உஷ்ணமாக இருக்குது, அதிகமாக காய்ச்சல் இருக்குது. அதுக்கெல்லாம் என்ன செய்யறதுன்னா ஸ்டீம் எடுக்க சொல்கிறாங்க. இப்போ மருத்துவ ரீதியாகவே 6 முறை 7 முறை அந்த ஸ்டீம் எடுக்க சொல்கிறாங்க. அதுக்கு நீங்கள் வீட்டிலேயே எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் நீங்கள் நல்லா தண்ணி கொதிக்க வச்சுட்டு அது இறக்கி நீங்கள் அந்த ஸ்டீம் எடுக்கும் போது கல் உப்பு போட்டு நீங்கள் ஸ்டீம் எடுத்தீங்கன்னா உள்ளே இருக்க அந்த கெட்ட வேர்வை தண்ணிகளெல்லாம் வெளியே வந்துடும். அடுத்த நாள் மூலிகை இலை நீங்கள் என்ன செய்யணும், நல்ல வேப்ப இலை நல்லா கொதிக்கணும். தண்ணி கொதிச்சுட்டே இருக்கும் போது நிறைய வேப்ப இலை போடுங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் மஞ்சள் போடுங்க. அது மஞ்சள் போட்டு கொஞ்சோண்டு ஓமம் போடுங்க, பச்சை கற்பூரம் போடுங்க. பிறகு இஞ்சி இருக்கு இல்லையா, அதை நல்லா இடித்து அது கொஞ்சம் போடுங்க. அது நல்லா வாட ரொம்ப அருமையாக வரும். அது சளி கிளி எல்லாமே கரைச்சிடும். அது கூட வெத்தலை போடுங்க. எலுமிச்சப்பழம் தோல் வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான், எலுமிச்சப்பழம் தோல். இதை போட்டு நீங்கள் தினசரி நீங்கள் எடுக்கலாம், ரொம்ப நல்லது. இது 2மே மாற்றி எடுங்க. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ஸ்டீம் எடுக்கலாம். இப்போ அந்த மிஷின் கூட ஸ்டீம் எடுக்கிற மிஷின், அதில் கூட இந்த தண்ணியை வடிகட்டி நீங்கள் அந்த ஸ்டீம் எடுங்க. மிஷினில் அந்த தண்ணி ஊற்றி எடுங்க. பெரியவங்களுக்கு அப்படியே அந்த மூலிகை இலையோடு நீங்கள் எடுக்கிறது ரொம்ப நல்லது. ஆரோக்கியமாக இருப்பீங்க. உடனே அந்த சளியெல்லாம் கரைச்சிடும். அவ்வளோ மங்கள கிரகமான ஒரு மூலிகை இது. நீங்கள் எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக நல்லதாகும். சிவாய நம. குருவின் துணை.